சொல்லியிருக்காங்க மாதாஜி. அதுல வந்து யஜுர்வேதத்துல யஜுர்வேதத்தில் வந்து தைத்திரிய உபநிஷத்துல வந்து அதை என்ன சொல்றாங்கன்னா, இயற்கை, ஜீவாத்மா, பரமபுருஷ பகவான் ஆகியவை வந்து ரொம்ப நல்லா விளக்கப்பட்டிருக்காங்க. முன்னே குறிப்பிட்டது போல் க்ஷேத்திர என்பது செயல்களின் களத்தை குறிக்கும். மேலும் தனிப்பட்ட உயிர்வாளி, பரம உயிர்வாளி என க்ஷேத்திர க்ஷேத்திரங்கில் இரு வகையினர் உண்டு. பிரம்ம புச்சம் பிரதிஷ்டா என்னும் என்று தைத்திரிய உபனிஷத்தில் 2.9 கூறப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளின் சக்தி அன்னமய உணவை சார்ந்து வாழுதல் என்னும் ரூபத்தில் தோன்றுகின்றது. இது பரமனை பௌதீகமாக உணர்வதாகும். பரம பூரண உண்மையினை உணவின் மூலமாக உணர்ந்த பின்னர் பிராணமய என்னும் நிலையில் ஒருவன் உயிரின் அறிகுறிகளில் உயிரினங்களில் பரம உண்மையினை உணர்கின்றான். ஞானமய எனப்படும் அடுத்த நிலையில் உயிரின் அறிகுறிகளை தாண்டி எண்ணுதல், உணர்தல், விரும்புதல் என்பனவற்றின் மூலம் உணர்கின்றான். அதன்பின் விஞ்ஞானமய எனப்படும் பிரம்மனை உணரும் நிலையில் உயிர்வாளியின் மனமும் உயிரின் அறிகுறிகளும் உயிர்வாளியிலிருந்து பிரிந்து அறியப்படுகின்றன. அடுத்து ஆனந்தமய எனப்படும் உன்னத நிலையில் பூரண ஆனந்தமயமான தன்மை உணரப்படுகின்றது. இவ்வாறு பிரம்மனை உணர்வதில் 5 நிலைகள் உள்ளன. அவை பிரம்ம புச்சம் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றில் முதல் 3 நிலைகளான அன்னமய, பிராணமய, ஞானமய ஆகியவை உயிர்வாளிகளின் செயல்களின் களங்களை பற்றியவை. செயல்களின் இத்தகு எல்லா களங்களுக்கும் அப்பாற்பட்டவர் முழுமுதற் கடவுள். அவர் ஆனந்தமய என்று அழைக்கப்படுகிறார். ஆனந்தமயோ மயோபியாசாத், அதாவது பரமபுருஷ பகவான் ஆனந்தமயமான தன்மையை உடையவர் என்று வேதாந்த சூத்திரம் பரமனை விவரிக்கின்றது. தன்னுடைய தெய்வீக ஆனந்தத்தை அனுபவிக்க அவர் விஞ்ஞானமய, பிராணமய, ஞானமய, அன்னமய என்று தன்னை விரித்துக் கொள்கின்றார். செயல்களின் களத்தில் உயிர்வாளி அனுபவிப்பவனாக கருதப்படுகின்றான். ஆனந்தமய அவனிடமிருந்து வேறுபட்டவர். அதாவது உயிர்வாளி தன்னை ஆனந்தமயத்துடன் இணைப்பதில் இன்பம் காண முடிவு செய்யும் பொழுது அவன் பக்குவம் அடைகின்றான் என்பது பொருள். இதுவே களத்தை அறியும் உன்னத நபர் முழுமுதற் கடவுள். அவருக்கு கீழ்ப்பட்ட அறிஞர் ஜீவாத்மா செயற்களத்தின் இயற்கை ஆகியவற்றை பற்றிய உண்மையான காட்சியாகும். வேதாந்த சூத்திரம் எனப்படும் பிரம்ம சூத்திரத்தில் இத்தகு உண்மையினை ஒருவன் கண்டறிய வேண்டும். இதுல வந்து 5 விதமான இதை சொல்றாங்க மாதாஜி. ஆஹ் ஆஹ் கடவுள், அதாவது பகவானை எப்படி வந்து பிரிக்கிறாங்க, பகவானை எப்படி அடையணும், அதுக்கு வந்து 5 இது சொல்றாங்க. அதாவது இதுல வந்து பிரம்ம புச்ச பிரதிஷ்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுல முழுமுதற் கடவுள சக்தி அதை வந்து என்ன பண்றாங்கன்னா, நம்ம இப்ப நல்ல அன்னமயம் அப்படின்னா உணவை சார்ந்து வாழுதல், அந்த ரூபத்துல நம்ம பகவானை பாக்குறோம். இதை வந்து நம்ம பௌதீகமா பரமனை வந்து பௌதீகமா உணர்கிறோம் மாதாஜி. உணர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம வந்து சாப்பிடுறோம் அப்படின்னா நம்ம பிரசாதம் படைக்கிறோம் பகவானுக்கு வந்து. அது பண்ணாதான். அதுக்கப்புறம் பிராணமய, அதுல வந்து பிராணமய அப்படின்னா உயிர், அதாவது உயிரின் அறிகுறிகள்னு சொல்றாங்க. பிராணமய அப்படின்னா நம்ம உயிரோட இப்ப எனக்கு வந்து பிராணம் இருந்தாதான் நம்ம தத்தி சாப்பிட்டுட்டு நல்லா நம்ம மூச்சு விட்டாதான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் வேலை பார்க்க நம்ம பகவானை நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உயிரினங்கள்ல வந்து அவன் வந்து பரமனை பத்தி தெரிஞ்சுக்கிறான். அதுக்கடுத்து ஞானமய அப்படின்னு சொல்லி சொன்னா அடுத்த நிலை. முதல்ல வந்து அன்னமய, பிராணமய, அதுக்கப்புறம் வந்து ஞானம் அப்படிங்கிறது. இது எப்படின்னு சொல்லி சொன்னா, உயிரினுடைய அறிகுறிகளை எல்லாம் விட்டுட்டு எண்ணுதல், நினைக்கிறது, உணர்தல், அவரை வந்து உணர்றது, விரும்புதல், அவர் மேல விருப்பம் கொள்றது, அதன் மூலமா நம்ம பகவானை உணர்கிறோம். அதுக்கப்புறம் விஞ்ஞானமய அப்படிங்கிறாங்க. அது விஞ்ஞானமயன்னா பிரம்மனை உணரும் நிலை அப்படின்னு. சோ இப்படி எல்லாம் வந்து அந்த உயிர்வாளியின் வந்து மனம், அந்த உயிரின் வந்து அறிகுறிகள், இதுல இருந்து உயிர்வாளியிலிருந்து பிரித்து அறியப்படுகின்றதுன்னு சொல்றாங்க. இது எல்லாம் அடுத்ததுக்கு அப்புறம் ஆனந்தமய அப்படின்னு சொல்லி சொன்னா, எப்பயுமே பகவான் வந்து ஆனந்தமயமா தான் இருப்பாரு. ஆனந்தமயமான தன்மை வந்து இதுல உணரப்படுகிறது. சோ வந்து நம்ம பிரம்மனை தெரிஞ்சுக்கணும். அந்த 5 நிலைகள் வந்து இருக்கு. இதுக்குதான் வந்து பிரம்ம உச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மாதாஜி. ஆனா இதுல முதல் 3 நிலை இருக்கு. அன்னமய, பிராணமய, ஞானமய. இது வந்து உயிர்வாளியினுடைய, இது உயிர்வாளி செய்யற செயல்களுடைய களங்களை பற்றி சொல்லணும்.
அடுத்து வந்து ஆனா அந்த பகவான் வந்து எல்லாத்துக்கும் நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அவர் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். குணங்கள் இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அது குணங்களால் பாதிக்கப்படாதவர். ஆனா நம்ம உயிர்வாழிகள் வந்து முக்குணங்களால் பாதிக்கப்படுவோம். ஆனா அதெல்லாம் அவர் பாதிக்கப்பட மாட்டாரு. ஆனந்தம் முக்குணங்கள் அவரிடம் உண்டாச்சு. ஆனால் அதனால அவருக்கு வந்து எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனந்தமய அப்படின்னு சொல்லி முழுமுதற் கடவுள்னாலே ஆனந்தமய அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனந்தமயோ அதாவது பரம புருஷன் அப்படின்னாலே எப்பயுமே ஆனந்தமயமான தன்மைதான் உடையவர் அப்படின்னு சொல்லி வேதாந்த சூத்திரத்தில். இப்ப பகவானை நம்ம வந்து பக்தர்களா இருக்கோம். அதனால பக்தர்களுக்கு கூட பகவான் ஆனந்தத்தான் கொடுப்பாரு, கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரு. கஷ்டத்துல இருந்தாலும் நம்மளை மீட்டு எடுத்துடுவாரு அப்படின்னு. அதாவது விஞ்ஞானமய, பிராணமய, ஞானமய, அன்னமய அப்படின்னு சொல்லி இதெல்லாமே வந்து பகவானுடைய விரிவங்கங்கள், விரித்து கொள்றாங்க அந்த சொல்றாங்க. ஆனந்தமய அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆனா வந்து ஆனந்தமயத்துல இருந்து அவர் வேறுபட்டவர்னு சொல்றாங்க. இது இது என்னன்னு புரியல மாதாஜி. ஆனந்தமய அவனிடம் இருந்து வேறுபட்டவர், அதாவது உயிர்வாளியிலிருந்து நம்ம வேறுபட்டவர். வேறுபட்டவர்கள்ன்ற அந்த புரிதல். ஓகே மாதாஜி, வேறுபட்டவர். ஜீவாத்மா பரமாத்மா நம்மளை விட பகவான் உயர்ந்தவர். இந்த உயர்ந்தவர். மாயாவாத தத்துவம் இருக்கு இல்லையா, நானும் பகவானும் ஒன்று அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி இல்லாம வேறுபட்டதுன்னு உணர்றமே, அதே வந்து ஒரு பெரிய ஆனந்தமயம். ஓகே. அத இத பத்தி வேதாந்த சூத்திரத்துல வந்து பிரம்மசூத்திரத்துல வந்து வேதாந்த சூத்திரம், இதுதான் வேதாந்தம். அதை வந்து பிரம்மசூத்திரத்துல வந்து படிச்சாதான் நம்ம உண்மையை வந்து ஒருத்தர் தெரிஞ்சுக்கிற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஜீவாத்மா முழுமுதற் கடவுள், ஜீவாத்மா அப்படின்னு. ஜீவாத்மா ஏன்னா முழுமுதற் கடவுளை வந்து நம்ம வந்து அறியணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வந்து காரணம் மற்றும் விளைவுகளின் அடிப்படையில் பிரம்மசூத்திரத்தின் பதங்கள் மிகவும் அருமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தகைய சூத்திரங்களில் சில ந வியத் அஸ்ருதே 2.3.2, நாத்மா ஸ்ருதே 2.3.18, பராத்து தச்சுருதே 2.3.14. முதல் சூத்திரம் செயல்களின் களத்தையும், இரண்டாவது சூத்திரம் ஜீவாத்மாவையும், மூன்றாவது சூத்திரம் அனைத்து தோற்றங்களிலும் உன்னதமாக விளங்கும் முழுமுதற் கடவுளையும் குறிக்கின்றன. இந்த 3 சூத்திரங்களை பற்றி சொல்லியிருக்காங்க மக்கள். முதல்ல செயல்களின் களம், இரண்டாவது சூத்திரம் வந்து ஜீவாத்மா, மூன்றாவது சூத்திரம் வந்து அனைத்து தோற்றங்களிலும் வந்து முழுமுதற் கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறத குறிக்கும். வேதாந்தங்களை பத்தி சொல்லியிருக்கோம். ஓகே. அடுத்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தண்டவத் பிரணாம். பிரணாம் பிரபு. வாசிக்கிறீங்களா? 6வது 7வது 6, 7 வாசிக்கிறேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாபூதான் அஹங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவ ச இந்திரியாணி தசைஹம் ச பஞ்சசேத்ரய சேந்திரிய கோச்சாரஹ இச்சா த்வேஷ சுகம் துக்கம் சங்காதசேதனத்ரிபிஹி ஏதச்சேத்ரம் சமாசேன சவிகாரம் உதக்ருதகம் உதாகிருதகம். தேங்க்யூ மாதாஜி. உதாகிருதகம் உதாகிருதம். பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன்கள், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், சேர்க்கை, உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. பொருளுரை. முனிவர்களின் அதிகாரப்பூர்வமான கருத்துக்கள், வேத மந்திரங்கள் மற்றும் வேதாந்த சூத்திரத்தின் பதங்களிலிருந்து இவ்வுலகின் பாகங்களை பற்றி பின்வருமாறு புரிந்து கொள்ள முடியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5ம் பஞ்சமகாபூதம் எனப்படுகின்றன. அதன்பின் அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்களின் தோற்றமற்ற நிலை ஆகியவை உள்ளன. அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்களின் தோற்றமற்ற நிலை ஆகியவை உள்ளன. இவற்றை தொடர்ந்து கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் என ஞானத்தை பெறுவதற்கு 5 புலன்கள் உள்ளன. பின்னர் குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பாலுறுப்பு என கர்மத்தை செய்வதற்கு 5 புலன்கள் உள்ளன. புலன்களுக்கு அப்பால் மனம் உள்ளது. உள்ளிருக்கக்கூடிய அந்த மனம் உள்ளிருக்கும் புலன் என உள்ளிருக்கக்கூடிய மனம் உள்ளிருக்கும் புலன் என்று கூறப்படுகின்றது. எனவே மனம் உட்பட மொத்தம் 16 புலன்கள் உள்ளன.
பின்னர் வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒளி என 5 புலன்கள் உள்ளன. இந்த 24 புலன் பொருட்கள் 5 புலன் பொருட்கள் உள்ளன. இந்த 24 மூலங்களும் இணைந்து செயல்களின் களம் என அறியப்படுகின்றன. இந்த 24 விஷயங்களை பற்றி ஒருவன் ஆராய்ந்து கற்றால் செயலின் களத்தை பற்றி அவனால் மிகவும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். பிறகு வெறுப்பு, இன்ப துன்பம் முதலிய மாறுபாடுகள் உள்ளன. இவை ஸ்தூல உடலில் பஞ்சபூதங்களின் பிரதிநிதிகளாக உள்ளன. உணர்வின் மூலமாகவும் திட நம்பிக்கையின் மூலமாகவும் உணரப்படும் உயிரின் அறிகுறிகள் சூட்சும உடலின் மனம், புத்தி, அகங்காரம் தோற்றமாகும். செயல்களின் களம் இந்த சூட்சும மூலப்பொருள்களையும் உள்ளடக்கியதாகும். அகங்காரத்தினை ஸ்தூலமான நிலையில் வெளிக்காட்டுவதே பஞ்சபூதங்கள். அந்த அகங்காரமானது அதன் ஆரம்ப நிலையான தமோகுண புத்தியின் அல்லது பௌதிக கருத்தின் தோற்றமாகும். மேலும் தாமச புத்தியானது ஜட இயற்கையின் முக்கணங்களின் தோன்றாத நிலையின் தோற்றமாகும். ஜட இயற்கையின் குணங்களின் அத்தகு தோன்றாத நிலை பிரதான என்று எனப்படுகிறது. 24 மூலப்பொருட்களை அவற்றின் மாறுபாடுகளுடன் விவரமாக அறிய விரும்புபவர்கள் தத்துவங்களை மிகவும் விரிவாக கற்க வேண்டும். பகவத்கீதையில் இவை சுருக்கமாகவே கொடுக்கப்பட்டுள்ளன. இவ்வெல்லா கூற்றுகளின் பிரதிநிதியான உடலில் 6 விதமான மாற்றங்கள் உண்டு. பிறக்கின்றன, வளர்கின்றன, சில காலம் இருக்கின்றன, உபப்பொருட்களை உற்பத்தி செய்கின்றன, அழியத் தொடங்குகின்றன, இறுதியில் மறைகின்றன. எனவே களம் என்பது நிலையற்ற ஜடப்பொருள்களே. இருப்பினும் களத்தை அறிபவனான அதன் உரிமையாளன் சேத்தனக்கிய களத்திலிருந்து வேறுபட்டவன். ஹரே கிருஷ்ணா. நீங்க சொல்லுங்க மாதாஜி, எனக்கு அது புரியல. ஹரே கிருஷ்ணா பிரபு. நமக்கு புரோபாதர் எவ்வளவு அழகா அந்த கஷேத்திரஜன் அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்கார். உடல் வேறு, அந்த உடலோட உரிமையாளர் ஆத்மா வேறு. நேத்து கூட நீங்க கூட சொன்னீங்க இல்லையா, நம்ம இந்த உடலை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஆத்மா, ஆனா எல்லாருடைய உடல்லையும் அவங்கள பத்தியும் தெரிஞ்சுக்கிறது பரமாத்மா. உடம்புல ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு. அந்த களம் எதனால ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்றத இங்க தெளிவா சொல்றாங்க. 24 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்கு. அதுதான் பாத்தீங்கன்னா இந்த உடல் 24 மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்களா? ஆமா, 24 மூலங்களால ஆக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம். நம்மளுடைய 5 புலன்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, அந்த மாதிரி 5 புலன்கள் கர்மங்களை செய்யறதுக்காக 5 புலன்கள். கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். கர்மங்களை செய்யறதுக்கு ஞானேந்திரிய இங்க கொடுத்துருக்கு பாருங்க. கண்கள், காது, மூக்கு, நாக்கு, தோல் இதெல்லாம் ஞானத்தை பெறுவதற்காக செய்ய வந்திருக்கக்கூடிய 5 புலன்கள். அதனால ஞானேந்திரியம் அப்படின்னு சொல்றோம். அது எப்படி இது ஞானத்தை பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய புலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்களை பயன்படுத்தி நம்ம வாசிக்கிறோம், அதன் மூலமா ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றோம். காதுகளை பயன்படுத்தி பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை கேட்கறதுனால ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்கின்றோம். மூக்கு அகைன் பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதை இது பண்ணி நம்ம துளசியோட பகவானோட பாதத்துல இருந்த அந்த துளசியை முகர்ந்ததுனாலேயே சனத்குமாரர்கள் பாத்தீங்கன்னா பக்தி யோகத்துல வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும் அவரை பற்றி எல்லாருக்கும் எடுத்து சொல்றதன் மூலமாகவும். சோ இந்த தோல் அகைன் நம்மளுடைய புலன்களை உபயோகப்படுத்தி அவருக்காக நம்ம என்ன ஒரு பக்தி தொண்டு, இப்ப நம்ம பகவானுக்கு அர்ச்சனை பண்றோம், ஆரத்தி பண்றோம். சோ இந்த மாதிரி நம்மளுடைய ஞானத்தை பெறுவதற்காக 5 புலன்கள். அதனால இது ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்றோம். தோல் எதுக்கு பயன்படுது மாதாஜி? தோல் அப்படின்றது நம்ம மொத்தமா நம்ம இப்போ நடந்து போறதுக்கு இல்ல தோல் அப்படின்னாக்க நம்ம உடனே இந்த தோலை மட்டும் நினைக்க வேண்டாம். பகவானுக்காக நம்ம பிரசாதம் ஆஃபர் பண்றதோ இல்ல அவருக்காக ஆர்த்தி பண்றது, அந்த மாதிரி நம்ம செயல்களை செய்வதன் மூலமாக அவரை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்ற மாதிரி நம்ம அதுல எடுத்துக்கலாம். அடுத்து ஞானேந்திரியங்கள் பார்த்தோம். கர்மேந்திரியங்கள் நம்மளுடைய கர்மங்களை செய்யறதுக்கு 5 புலன்கள் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. சோ குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பாலுறுப்பு இது எல்லாமே கர்மத்தை செய்யறதுக்காக
இருக்கக்கூடிய 5 புலன்கள். இப்ப மொத்தமா வந்து நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த உடம்பு எதால ஆக்கப்பட்டிருக்குன்றதுதான். சோ ம் இந்த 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 24 மூலக்கூறுகள பகவானுக்காக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதான் அங்க பார்க்கிறோம். மாதாஜி ஒரு நிமிஷம் அதுல மாதாஜி. இப்ப ம். 5 பஞ்சபூதங்கள் வந்து நிலம், நீர், கருப்பு அது 5 ஆயிடுச்சு. அப்புறம் ஆமா. அது அகங்காரம், புத்தி, இது இயற்கை எல்லாமே நம்ம உடம்புலயும் இருக்கு. நிலம், நீர், நெருப்பு, ஆமா காற்று, நம்ம ஆகாயம். உடம்புல தான் இருக்கு. அது கம்ப்ளீட்டா இருக்கு. ஆமா, அதுக்கு ஆமா, அதன் பின்ன அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்கள் தோற்றமற்ற நிலையில் உள்ளன. அப்படின்னா ஆமா. மனம், அகங்காரம் புத்தி, 1, பொய், அகங்காரம். ம். புத்தி 2, இயற்கையின் 3 குணங்கள் சேர்ந்து 5. அப்ப 5 5 10 ஆயிடுச்சு. கரெக்ட்டுங்களா மாதாஜி? இல்ல, இல்ல புரியல. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மகாபூதம் அதுதான் அது 5 5 நம்ம பார்த்தோம். பஞ்சபூதம் ஆயிடுச்சு 5. ம். அப்புறம் ஞானேந்திரியம் 5. அது பின் அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்கள் அது அது அதுக்கு பின்னாடி தனியா வரும். அது அதுக்கு பின்னுக்கு பின்னாடி வரும். வரும். அப்புறம் வந்து இப்ப இதுல வந்து ஐம்பூதங்கள். கண்கள், காது, யா. மூக்கு, நாக்கு, தோல் 5 ம். ஆயிடுச்சு. அப்ப 10 ஆயிடுச்சு. 10. அப்புறம் ம். குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு இது ஒரு 5 கர்மத்தை செய்யறதுக்காண்டி சொன்னீங்க. இது 15 ஆயிடுச்சு. 15. ம். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. 15. இன்னும் அடுத்த இந்த இது பாருங்க. சோ ஓகே. மனம், புத்தி, பொய், அகங்காரம் அது நம்மளுடைய அந்த சூக்ஷ்மமான அந்த இது பண்றதுனால ஏன்னா இந்த உடம்புக்குள்ளதான் ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் 2மே இருக்கு அப்படின்றத பார்த்தோம். பிரபு இந்த தோல் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? இத வந்து இந்த உடம்பு, இந்த களம் வந்து எதால ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ ஓகே. இத நம்ம வந்து பகவானோட பக்தி தொண்டுக்கு உபயோகப்படுத்தும் போது நம்ம பக்தி யோகத்துல இருக்கோம் அப்படின்னு. இது ஓகே. இல்லாம இந்த தோல் நம்ம உடம்பு கவர் பண்ணிருக்குது. சோ அந்த அர்த்தத்துல அந்த புரிதல் அந்த எடுத்துக்கலாம். புரிதல் நம்ம எடுத்துக்கணும். ஓகே ஓகே ஆமா, மாதாஜி. ஆமா. சோ அந்த இது தோல் எப்படி இல்லைன்னா நம்ம பாடி தெரியாது. தோல் இல்லைன்னா பாடி தெரியாது. ஆமா. சோ இது ஓகே. வந்து ஐம்புலன்கள். ஆனால் இருந்தாலும் இதோட இது வந்து இன்னும் டீட்டெயிலா நம்ம அடுத்த கிளாஸ் வரும்போது நான் இன்னும் ரெஃபர் பண்ணிட்டு வரேன். ஏன்னா சரிங்க இந்த மாதாஜி. இந்த தோலை உபயோகப்படுத்தி நம்ம எப்படி ஞானத்தை வந்து ஏன்னா ஞானேந்திரியம் இல்லையா? ஞானத்தை விருத்தி செய்யறதுக்காக உண்டான இயந்திரங்கள் இதெல்லாம். அப்போ உறுப்புகள். அப்ப இந்த தோல் எப்படி நமக்கு உதவுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா தோல் இல்ல அப்படின்னாக்கா இது எதுவுமே நம்ம கவர் பண்ண முடியாது இல்லையா? ஓகே இந்த மாதாஜி. சரீரத்தை கவர் பண்றதுக்கு வந்து முடியாது. அப்ப அதுக்கு ஒரு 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 கவரிங் வேணும். அந்த கவரிங் கவரிங் தான் இந்த கண்டிப்பா தோல் வேணும். கண்டிப்பா அப்படின்றத நம்ம வேணும். பார்க்கிறோம். சரிங்க சோ மாதாஜி. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த கர்மேந்திரியங்கள், கர்மங்களை, செயல்களை செய்யறதுக்கு நமக்கு இந்த ஐம்புலன்கள் தேவைப்படுது. அதுதான் குரல், ஆ குரல், கால்கள், கைகள், ஆசனவாய், பாலுறுப்பு. ஏன்னா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றம் பண்றதுக்கு ஆசனவாய். பாலுறுப்பு எப்படி நமக்கு வந்து மற்ற ஆ உணவெல்லாம் நமக்கு வந்து ஒரு தேவை இருக்கோ, அதுபோல இதுவும் ஒரு பாலுறுப்பும் வந்து ஒரு தேவை. அது வந்து எதுவுமே அதீதமா போகக்கூடாது. எல்லாருமே வந்து பகவானுடைய கைங்கரியத்துல உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இப்ப எத்தனை வந்துருச்சு நமக்கு? 5 5 10 வந்துருச்சு. 11 புலன்கள் வந்துருச்சாங்க. 10, 11 மனம் 1 11, 11 5 16, 17, 18, 19. இங்க இங்க அடுத்து இது பாருங்க 19. சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒளி இதெல்லாம் புலன் பொருள்கள். புலன் பொருட்கள் 5 ஓகே. புலன் வாசனை, பொருட்கள். பின்ன வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒளி இது ஒரு 5 ஆயிடுச்சு. ஆமா. அதாவது இந்த மூக்கு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அத உபயோகப்படுத்தி நம்ம அது வந்து புலன். அந்த புலன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியது என்னது? அந்த வாசனை. வாசனை, வாசனை. ஆமா. நாக்கு அகைன் அதன் மூலமாக நமக்கு சுவை, கிடைக்கக்கூடியது சுவை. என்னது? சுவை. கண் மூலமாக உருவம். உருவம் பார்க்கலாம். தோல் மூலமாக தொடு உணர்வு. காது மூலமாக ஒலி. ஒளியை சோ கேட்க இது வந்து முடியும். ஒளியை கேட்க முடியும். புலன் பொருட்கள். அது ஐம்புலன்கள். அந்த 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 புலன்கள் கர்மத்துக்காக உபயோகப்படுத்துறது ஞானத்துக்காக. இப்ப நீங்க லிஸ்ட் டவுன் பண்ணுங்க பிரபு. 5 கர்மேந்திரியங்கள் பஞ்சபூதம் பார்த்தோம். 5. பஞ்சபூதம் 5. ம். அப்புறம் அகங்காரம், புத்தி 2. அது மனமும் சேர்க்கணுமா வரும் மாதாஜி? அதுல. மனமும் வரும். நீங்க ஓகே. 3 அகங்காரம், வரும். அது புத்தி, நம்ம பின்னாடி இயற்கையின் எடுத்துக்கலாம். 3 5 குணங்கள். பாத்துருங்க ஃபர்ஸ்ட். ஓகே. நிலம், நெருப்பு, ஆகாயம் இது ஒரு 5. ஆமா. அதுக்கப்புறம் வந்து கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் இது ஒரு 5 10. ஞானேந்திரியம். அப்புறம் இது குரல், கால்கள், கைகள், ஆசனமாய், பாலுறுப்பு இது ஒரு 5 15. 15. ஓகே 15. அதுக்கப்புறம் வந்து இங்க வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒளி இது ஒரு 5 20 ஆச்சு. 20 ஆச்சு. 20. மனம் இப்ப 1. மனம் மனம் 1 மனம், 21 புத்தி, ஆச்சு. பொய், அகங்காரம். மனம், புத்தி, பொய், அகங்காரம் 23 ஆயிடுச்சு. 23 ஆச்சா? இந்த இயற்கையின் 3 குணங்களின் தோற்றமற்ற நிலை. அதாவது அது ஒண்ணு 24 ஆமா. ஆச்சு. கரெக்ட். ஓகே 24 ஆச்சு. ஏன்னா நம்ம பார்த்தோம் இந்த ஜட உலகம் 3 குணங்களால இருக்கு அப்படின்னு. ஆனா அத நம்மளால உணர முடியல. அத நம்ம எக்ஸிபிட் தான் பண்றோம்.
ஓகே இல்லையா? ஓகே. அதனால ம் அது வந்து ஒரு சூக்ஷ்மமான நிலையில இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ எல்லாருமே வந்து இந்த 3 குணத்துல ஏதாவது ஒரு குணம் வந்து பிரிடாமினன்ட்டா இருக்கும். இல்லன்னா இது எல்லாம் கலந்த கலவைதான். ஒருத்தர நம்ம ம் இவங்க வந்து சத்துவ குணத்துல தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சில சமயம் நம்ம வந்து அதெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இது 3ம் கலந்து 81 வகையான குணங்கள நம்ம வெளிப்படுத்துறோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அந்த ஒரு தோற்றமற்ற நிலை. இது எல்லாமே எங்க இருக்கு? இந்த உடம்புக்குள்ள தான் இருக்கு இல்லையா? சோ ம் களம் அப்படின்றது என்னன்றத ரொம்ப அழகா நம்ம பிரபுபாதர் இங்க குடுத்திருக்காரு. நமக்கு ரொம்ப ம். தெளிவா குடுத்திருக்காரு. சோ இது நமக்கு இப்ப கிளியர் ஆயிடுச்சு. சரிங்க மாதாஜி. ஐம்புலன்கள், பஞ்சபூதங்கள், கர்மேந்திரியம், ஞானேந்திரியம் இந்த 4மே சேர்ந்து 20 ஆயிடுச்சு. இது தவிர்த்து நமக்கு மனம், புத்தி, அந்த அகங்காரம். அகங்காரம். அது வந்து சூக்ஷ்மத்த உடல கவர் பண்ணி இருக்கிறது. அது சேர்ந்து 23. இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த 3 குணங்களோட அந்த கலவை. அதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த முக்குணம். அது வந்து தோற்றமற்ற நிலையில இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இதையும் இந்த களத்தையும் இந்த களத்துக்குள்ளார ஒருத்தர் இருக்கா அப்படின்றத அந்த சூக்ஷ்மமான ஆஹ் ஆத்மாவை பத்தியும் புரிஞ்சுக்கிட்டு அது ரெண்டும் அதுதான் வந்து கஷேத்திரஜ்ஞன். இது ரெண்டத்தையும் வந்து ஆஹ் பிரித்து பிரித்து புரிஞ்சுக்கிறது தான் வந்து உண்மையான ஞானம் அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாம இங்க இந்த அடுத்தது பாத்தீங்கன்னா, அகங்காரத்தினை ஸ்தூலமான நிலையில் வெளிக்காட்டுவதே பஞ்சபூதங்கள். அந்த அகங்காரமானது அதன் ஆரம்ப நிலையான தாமச புத்தியின் தோற்றம் ஆகும். அதாவது முதல்ல வரும்போது நமக்கு வந்து அந்த அகங்காரம் அப்படின்றது வந்து நல்ல அகங்காரமா தான் இருக்கு. ஆனா அந்த ஜடலோகத்துக்கு வரும்போது நான் அப்படின்ற ஒரு ஒரு நிலைமையில வந்துருது. சோ அதனால அது வந்து பாத்தீங்கன்னா, பொய் அகங்காரமாக மாறுது அப்படின்றத பாக்குறோம். யூசுவலா அந்த ஸ்தூல உடல கவர் பண்ணியிருக்கிறது, அந்த ஆத்மாவ கவர் பண்ணியிருக்கிற அந்த ஸ்தூல உடல் 3 லேயர்ல இருக்கு. மனம், புத்தி, அகங்காரம். ஆனா ஜட உலகத்துல வரும்போது அது என்ன ஆகுது? நான் அனுபவிக்கணும். நான் தான் வந்து முன்னாடி இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதுல வர்றதுனால, அது வந்து ஆ பொய் அகங்காரமாக மாறுது. சோ அதோட ஆரம்ப நிலை என்ன? தாமச புத்தியின், தமோ குணத்தின் புத்தி அல்லது பௌதீக கருத்தின் தோற்றம். மேலும் தாமச புத்தியானது ஜட இயற்கையின் முக்குணங்களின் தோன்றாத நிலையின் தோற்றம். ஜட இயற்கை குணங்களின் அத்தகு தோன்றாத நிலை பிரதான. சோ அப்ப நம்ம 24 மூலக்கூறுல ஒண்ணு நமக்கு புரியாம இருந்தது இல்லையா? அங்க வந்து 3 குணங்களுடைய தோன்றாத நிலைன்றதுக்கு பதிலா நம்ம பிரதான அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்ப நமக்கு ஓகே. வந்து பாத்தீங்கன்னா 24 4 ஆயிடுச்சு. மூலக்கூறுகள். ஸ்ரீமத் பாகவதத்துல நீங்க படிக்கும்போது பாத்தீங்கன்னா, ஆத்மாவோடு சேர்ந்து இந்த இது வந்து பாத்தீங்கன்னா 25 மூலக்கூறுகளாக இருக்கு. இன்னும் அடுத்த இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது, பரமாத்மாவும் உள்ள இருக்கிறதுனால இது எல்லாம் சேர்ந்து 26 மூலக்கூறுகள் இருக்கு அப்படின்றத வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல நீங்க படிக்கும்போது புரியும். இப்போதைக்கு பகவத்கீதையில நம்ம பார்க்கிறது 24 24 மூலக்கூறுகள் மட்டும்தான். கொண்டது. 24 மட்டும்தான். ஆமா, அந்த இது. சோ அந்த பிரதான அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்த்துட்டோம். ஆஹ் இந்த 24 மூலக்கூறுகளும் அதோட மாறுபாடுகளும் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நிலையில இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருமே யூனிக்னஸ். சோ அதெல்லாம் கலந்து இருக்கிறது தான் வந்து இந்த உடல் அப்படின்றத நம்ம உடல். பார்க்கணும். ஆமா. இந்த உடலாகப்பட்டது எத்தனை வகையான வளர்ச்சிக்கு மாற்றுதலுக்கு உண்டாகுது அப்படின்னாக்கா 6 விதமா. முதல்ல பிறக்குது. பிறந்த உடனே கொஞ்ச நாள் வளருது. வளருது. இந்த உடல் வளருது தானே? ஆமா அதுக்கப்புறம் வளருது. கொஞ்ச நாள் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த உடல் மூலமாக என்னெல்லாம் செய்ய பண்ண முடியுமோ செய்ய பண்ணுது. என்ன பண்ணுது? ஆஹ் நம்மளுடைய இந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் என்கரேஜ் பண்றோம். நமக்குன்னு ஒரு ஃபேமிலி உருவாக்குறோம். சோ அதுக்கு உண்டான உபபொருட்கள் அது உற்பத்தி பண்ணுது. கொஞ்ச நாள் போக போக ஆட்டோமேட்டிக்கா அது அழியவும் தொடங்குகின்றது. ஒரு காலகட்டத்துல அது காணாமே போயிடுது. இல்லையா? மறைந்து போயிடுது. இறந்தும் போயிடுது. சோ அதனால ஆம், இந்த களம், இந்த உடல் உடல்ன்றது நிலையற்றது, என்னது? இது வந்து நிலையற்ற ஜடப்பொருள்னு சொல்லிடுறாங்க. That's all. நிலையற்ற ஜடப்பொருள் அப்படின்றத சொல்லியிருக்கார். இந்த களத்தை தெரிந்து கொண்டவன், நான் இந்த உடல் கிடையாதுப்பா அப்படின்ற அந்த ஒரு அஹ், புரிதல் இருக்கு இல்லையா? அந்த அப்ப அதை தெரிஞ்சுக்கிறான் இல்லையா? நான் வேற, இந்த உடல் வேறன்னு. அந்த அந்த யாரை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க ஸ்வேத்ரக்ஞன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ அவன் வந்து இந்த உடலில் இருந்து வேறுபட்டவன். யார் அது? ஆத்மா அப்படின்றத நம்ம ஆத்மா. பார்க்கணும். அடுத்த பதம் போலாங்களா? ஹரே போலாம் கிருஷ்ணா. மாதாஜி. நம்ம தேர்டு வெர்ஷன் நம்ம டிஸ்கஸ் பண்ணவும் சொல்லியிருந்தோம் மாதாஜி. அப்புறமேல் பண்ணிக்கலாமா நம்ம? தேர்ட் வெர்ஷன் என்ன அதுல டவுட்டுங்க பிரபு? ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போலாம் ஒரு இதா. இல்லைன்னா அப்புறம் ஒன்ஸ் போயிட்டேன்னா அப்புறம் தேர்ட் வெர்ஷன். தேர்ட் வெர்ஷன் வந்து ரொம்ப பெருசு. பட் அது நம்ம ம் அது சரியா நம்ம புரிஞ்சுக்கல. நான் புரிஞ்சுக்கல. நான் சரியா புரிஞ்சுக்கல அது. பார்க்கலாம். ஓகே.
தேர்ட் வெர்ஷன்ல என்ன சொல்றாரு? பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது அப்படிங்கிறார். சோ அதுதான் நம்ம எல்லாருடைய உடல்லயும் ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கார். இருக்கு. அதனால அவர் எல்லா உடல்கள்லயும், ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். அறிபவன் அப்படின்னாக்கா நமக்கு நினைச்சுக்கிறோம், நான் என்ன பண்றேன், நான் பண்றது வந்து மத்தவங்களுக்கு தெரியாது அப்படின்னு. பட் பகவானுக்கு தெரியும். நம்மளுடைய என்ன ஒரு நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் அப்படின்னுட்டு. சோ பகவான் எல்லாருடைய உடல்லயும் அவங்கவங்க என்ன பண்றாங்கன்றத புரிந்து கொண்டவராக இருக்காரு. நம்ம எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஒளியவும் சோ முடியாது. பகவான் உள்ள இருக்காரு. ஆமா. சோ நானே எல்லா உடல்கள்லயும் இருக்க, எல்லார பத்தியும் தெரியும் அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோ. சோ இந்த உடலையும் அந்த களத்தையும் அதனை அறிபவனையும், இந்த உடல் வந்து மாற்றத்திற்கு உள்ளானது, ஆத்மா நிலையானது, நமக்கு மேல உள்ளார பரமாத்மா இருக்கார் அப்படின்ற அந்த புரிந்து கொள்ளக்கூடியது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஞானம் அப்படின்றத அங்க சொல்றார். வேற என்ன இங்க சொல்றாரு? உடல், உடலை அறிபவன், ஆத்மா, பரமாத்மா ஆகியவற்றை நாம் விவாதிக்கும் போது யாரெல்லாம் இருக்காங்க? பகவான், ஜீவாத்மா, ஜடம் என்ற மூன்றும் வேறுபட்ட தலைப்புகளை நாம் கற்க வேண்டும் என்பதை காண முடியும். சோ எல்லாருடைய உடல்லயும் பகவானும் இருக்கார், பகவான் கூட ஜீவாத்மாவும் இருக்கு, இந்த உடலும் இருக்கு. இது எங்க இருக்கு? இந்த பிரகிருதி, இந்த ஜடத்துல இருக்கு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். செயலின் களம் ஒவ்வொன்றிலும், அதாவது ஒவ்வொரு உடலிலும் 2 ஆத்மாக்கள் இருக்கு. அதுதான் பார்க்கணும். ஆத்மா, பரமாத்மா. அதுதான் ஜீவாத்மா, பரமாத்மா. பரமாத்மா. பரமபுருஷருடைய சுய விரிவங்கம் தான் பரமாத்மா. அதை நம்ம பார்த்தோம் இல்லையா, பகவானுடைய புருஷ அவதாரம். அதுல இருந்துதான் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுல இருந்து கர்ப்போதகசாய விஷ்ணு, அவரிடத்துல இருந்து சிரோதகசாய விஷ்ணு. சிரோதாசாய அவர்தான் விஷ்ணு. பரமாத்மாவாக எல்லாருடைய உடம்புலயும் இருக்கார். நானும் அறிபவனாக இருக்கேன், அவருக்கும் எல்லாமே தெரியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் முதல்ல. ஆனால் நான் மட்டுமே அறிபவன் அல்ல, நான் அறிபவர்களில் உயர்ந்தவன், ஒவ்வொருவரது உடலிலும் பரமாத்மாவாக வசிக்கின்றேன் என்று கிருஷ்ணர் கூறுகின்றார். சோ பகவான் வந்து ஆஹ் ஜீவாத்மாவை மட்டும் புரிஞ்சுக்கிறது இல்ல, அதுக்கு மேல பரமாத்மாவும் இருக்கார் அப்படின்ற அந்த புரிதல் வேண்டும். அவர் எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவாக வசிக்கிறார் அப்படின்றத சொல்றார். உம் பகவத்கீதையை அடிப்படையாக வைத்து செயலின் களத்தை பற்றியும் அந்த களத்தை அறிபவனை பற்றியும் நுண்ணியமாக அறிந்து கொள்கின்றானோ அவன் ஞானத்தை அடைய முடியும். ஞானம்னாலே இங்க என்னன்னு சொல்லிட்டார்? நான் இந்த உடல் அல்ல அப்படின்ற அந்த புரிதல் தான் வந்து இங்க ஞானம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை மீறி அடுத்து பரமாத்மா இருக்கார், அவருக்கும் எனக்கும் இருக்கிற அந்த உறவு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கும் போது அது விஞ்ஞானமாக கருதப்படுகின்றது. சோ இங்க வந்து இந்த உடல் மாற்றத்துக்கு உண்டானது, ஆனா உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா, ஜீவாத்மா நிலையானது அப்படின்றத ரொம்ப துல்லியமாக புரிந்து கொள்ளக்கூடியதுதான் உண்மையான ஞானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உடல் ஒவ்வொன்றிலும் நான் அறிபவனாக உள்ளேன் என்று பகவான் கூறுகின்றார். ஜீவாத்மா தனது சொந்த உடலை பற்றி அறிந்திருக்கலாம். அது நேத்து நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க இல்லையா, ஆமா நம்மளுடைய டீச்சர். உடம்புல என்ன இருக்குன்றது நமக்கு தெரியும், நான் நமக்கு என்ன தெரியும். பண்றேன்றது எனக்கு தெரியலாம். ஆனா பகவானுக்கு ஆனா மத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியுமா? முடியாது, ஆனா முடியாது. பகவானுக்கு எல்லார எல்லாமே பத்தியும் தெரியும். தெரியும். அததான் அவர் இங்க சொல்றார். பரமாத்மாவாக, ஏன் அப்படின்னா அவர் எல்லாருடைய உடம்புலயும் இருக்காரு அவரு. அதனால அவருக்கு எல்லாருடைய இதயத்திலயுமே இருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சாங்கிய தத்துவத்திலேயே நம்ம பார்த்தோம். வந்து ஆத்மா வந்து, ஜீவாத்மா வந்து இதயத்துல 5 விதமான காற்றுகள்ல வந்து மிதந்து கொண்டு இருக்கு அப்படின்றத பார்த்தோம். பலதரப்பட்ட வாழ்வினங்களின் பல்வேறு உடல்கள் அனைத்தையும் அவர் அறிவார். எல்லாத்தையும் பத்தியும் அவருக்கு தெரியும். அவர் நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, அசையும் அசையாத எல்லாத்துலயுமே நான் இருக்கேன் அப்படின்னு இருக்கார். குடிமகன் தன்னுடைய சிறு நிலத்தை பற்றி அனைத்தையும் அறிந்தார். அதுக்கு வந்து ஒரு ஒரு அனாலஜி கொடுத்திருக்காரு, ஒப்புமை அனாலஜி கொடுக்குறாங்க. கொடுத்திருக்காரு பிரபுபாதர். ஒரு குடியானப்பட்டவன், நமக்கு வந்து கிரகஸ்தனுக்கு நம்மள வீட்டை பத்தியும் நம்மளோட இதை பத்தி தான் தெரியும். ஆனா அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கு தன்னுடைய நாட்டு மக்கள் எல்லார பத்தியும் யார் யாரு எங்க இருக்காங்க அப்படி தெரியலன்னா ஒரு நல்ல அரசன் கிடையாது. சோ அவங்களை எப்படி நான் ப்ரொடெக்ட் பண்ணணும், வேற என்னென்ன விஷயங்கள், சோ அவங்களுக்கு எல்லார பத்தியும் தெரியும். அதனாலதான் அவன் வந்து அரசன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. சோ அந்த மாதிரி பகவானுக்கு வந்து நம்ம எல்லார பத்தியும் தெரியும் அப்படின்றத வந்து நம்ம இங்க வந்து பாக்குறோம். அதுக்கு ஒரு அனாலஜி கொடுத்திருக்காரு. உடல் புலன்களினால் ஆனது. முழுமுதற் கடவுள் ரிஷிகேஷர் புலன்களை கட்டுப்படுத்துவர். கட்டுப்படுத்தி ரிஷிகேஷர் அப்படின்னாலே எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். அப்ப நான் இந்த புலன்களால் ஆனப்பட்ட போது என்னை கட்டுப்படுத்தக்கூடியவன் பகவான் தான் அப்படின்னு அந்த ஒரு புரிதல் நமக்கு வேண்டும். சோ அத திருப்பி இந்த ராஜாவும் குடிமக்களையும் 2 நிலையை வந்து சொல்றாரு.
சோ குடியானவனுக்கு தன்னுடைய செயல்களை மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். ஆனா ராஜான்றதுனால, ஏன்னா நாம அவருக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். ராஜாக்கு கீழே தான் நம்ம இருக்கோம். அதனால அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். அது போல பகவானுக்கு பகவானை ஏன் நம்ம வந்து அவரால எப்படி முடியுதுன்னா, அவர் ரிஷிகேஷர், எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவானுடைய கருணை இல்லை அப்படின்னாக்கா பக்திக்கு வர்றதோ அல்ல அதுல முன்னேறதோ வந்து மிகவும் கடினமான ஒன்று. அவருடைய காரணமற்ற கருணையினால அதெல்லாம் நடக்குது. சோ அவர் வந்து ரிஷிகேஷர், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். அறிபவர்களில் அவரே உயர்ந்தவர் என்பதே இதன் பொருள். நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமத்திலையும் பார்க்கிறோம். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சதுலயும் அதிகமா தெரிந்தவர் அவரே வந்து உயர்ந்தவர். உயர்ந்தவர். ஜீவாத்மா தன்னுடைய உடலை மட்டும்தான் தெரிஞ்சுக்குது. ஆனா பகவானுக்கு எல்லார பத்தியும் தெரியும் அப்படின்றத பாக்குறோம். அதுதான் க்ஷேத்திர. இந்த உடல் வந்து க்ஷேத்திர அல்லது களம் எனப்படுகின்றது. அந்த உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா, இந்த உடல் வேற, நான் இந்த உடல் கிடையாதுன்னு புரிஞ்சுக்குது. அதனால அந்த ஜீவாத்மாக்கு க்ஷேத்திரஜ்ஞ, ஜீவாத்மாவோட உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் நம்ம க்ஷேத்திரஜ்ஞன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அவரு எல்லாருடைய உடல்லயும் இருக்கார். அதனால அவரும் இங்க க்ஷேத்திரஜ்ஞன் சொல்லப்படுறார். முழுமுதற்கடவுள் உடலையும் அந்த உடலின் உரிமையாளனையும் அறிவார். எனவே எல்லா கலங்களையும் அறிபவர் என்று அவர் அழைக்கப்படுகின்றார். செயல்களின் களம், செயல்களை அறியும் நபர், செயல்களை அறியும் உன்னத நபர். பகவான் யாரு? உன்னத நபர். இந்த மூணுத்துக்கும் உண்டான வேறுபாடு வந்து விவரிக்கப்படுகின்றது அப்படின்றத பாக்குறோம். பரமாத்மாவின் உண்மையான நிலை ஆகியவற்றை பற்றிய பக்குவமான அறிவு வேத இலக்கியத்தில் ஞானம் எனப்படுகின்றது. இதுவே கிருஷ்ணருடைய அபிப்பிராயம். ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே சமயத்தில் சமமாகவும் வேறுபட்டும் இருக்கின்றார்கள்ன்றத புரிஞ்சுக்கிறது தான் ஞானம் அப்படின்னு. நம்மளுடைய தத்துவமே வந்து அச்சிந்த பேத அபேத தத்துவம். பகவானோட நம்ம ஒன்றாக இருந்தாலும் பகவானிடத்துல இருந்து நம்ம வேறுபட்டிருக்கோம். ஆமா, அந்த ஒரு ஞானம் தான் வந்து உண்மையான ஞானம் அப்படின்னு. அவன் பக்குவ ஞானத்தில் இல்ல, நான் அப்படி இல்ல, நானும் அவரும் ஒன்று, இந்த மாயாவாத தத்துவம் இருக்கு இல்லையா, நானும் பகவான் நீனும் பகவான், சோ அது வந்து தவறான ஒன்று அப்படின்னு. பிரகிருதி, இந்த இயற்கை, புருஷன், இந்த இயற்கையை அனுபவிக்க கூடியவர். இது எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கார், ஈஸ்வரர். அவர் வந்து ஜீவாத்மாவையும் கட்டுப்படுத்தி அனைத்தையும் அனுபவிக்க கூடியவர். யாரு? பகவான் கிருஷ்ணர். நம்ம நினைச்சுக்கிறோம், ஓ இதுதான் வந்து நான் தான் வந்து இதை அனுபவிக்கிறேன்னு. ஆனா அதெல்லாம் வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டது. பகவான் இதுக்கெல்லாம் உயர்ந்திருக்கின்றார், ஆனந்தமயமானவர். அதை அடையணும்னு நம்ம நினைக்கிறோம். சோ அவர் எப்பவுமே நித்தியமாக ஆனந்தமயமாக இருக்கின்றார், அனைத்தையும் அனுபவிக்கின்றார். அவருக்கு வந்து எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. ஆனா இதெல்லாம் நமக்கு ரிவர்ஸ்டா இருக்கு. அதனால பகவான் வேற, நம்ம வேற. நம்ம வந்து ஒரு அணு ஆத்மா தான், பகவான் விபு ஆத்மா. அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வெளில வருது அப்படின்றத பார்க்கலாம். சோ ஆகியவற்றின் நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். வெவ்வேறு திறன்களுடைய இந்த மூன்றையும் நம்ம குழப்பிக் கொள்ளக்கூடாது. யாரு வரையறாங்களோ அவர் வந்து உன்னதமானவர், உயர்ந்தவர். ஒரு ஓவியம் அண்ட் ஓவிய பலகை, இந்த பிரபஞ்ச ஓவிய பலகை, அதுல வரையக்கூடிய அந்த ஓவியம் இந்த ஜீவாத்மா அப்படின்றத வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பாக்குறோம். ஜீவாத்மா என்பது அந்த மேடம், ஓவியம் வந்து ஜீவாத்மாவா மேடம்? நோ, பரமாத்மா. ஓவியம் வந்து பரமாத்மா, ஓவியன் வந்து ஜீவாத்மா. வரையவர். ஆமா, வரையறவர் ஜீவாத்மா. வரையவர் அவர் தானே வரையறார், பகவான் வரையறாரு. உயர்ந்தவர் இல்லையா? என்னதான் வந்து இந்த ஓவிய பலகையும் ஓவியமும் இருந்தாலும் அதை விட உயர்ந்தவர் இல்லையா? அவர் வரையறதுனாலதான் அதுக்கு பேரே ஓவியம் வருது. அந்த ஓவிய பலகை, ஓவிய பலகை வந்து பிரகிருதி, கரெக்ட்டுங்களா? பிரகிருதி. ஓவியம் வந்து ஜீவாத்மா. ஆமா, ஓவியன் வந்து பரமாத்மா ஆயிடும். ஆமா, ஓவியன் நினைச்சா அதை என்ன வேணா மாத்த முடியும், இயற்கையாக பண்ணலாம், அது ஒரு ஃபேமிலியா நடத்தலாம், இல்ல மேபி வேற ஒரு சினாரியை கொண்டு வரலாம். சோ இங்க யாரு உயர்ந்தவராக கருதப்படுகின்றார்? பகவான். அப்ப பரமாத்மா ஓவியன். அவரால படைக்கப்பட்டது எது? இந்த ஓவியம், ஜீவாத்மா. அத எதுல அவர் படைக்கிறாரு? இந்த ஓவிய பலகை, இந்த பிரகிருதியில இருந்து அவர் படைக்கிறார். புரிஞ்சுதுங்களா? உன்னத அதிகாரி யாரு? ஈஸ்வரர் வந்து யாருன்னா முழுமுதற் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். போக்தா போக்கியம் பிரேரிதாரம் ச மத்வா சர்வம் புரோக்தம் த்ரிவிதம் பிரம்மம் ஏதத் என்று கூறு. பிரம்மன் என்பதை பற்றி 3 கருத்துக்கள். இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். பிரம்மம், இந்த இயற்கை முழுவதும் வந்து பகவான் தான் படிச்சுட்டு இருக்காரு. ஆனா இது அருவவாதிகள்லாம் இதுதான் வந்து உன்னதமான உயர்ந்த நிலை நினைச்சுக்கிறாங்க. ஆனா அதை விட அடுத்த நிலை இருக்கு. பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். அந்த 3 நிலைக்கு, அந்த உன்னதமான 3வது நிலையில இருக்கக்கூடிய பகவானை புரிஞ்சுக்கிறது பக்தி யோகத்துல இருக்கவங்க பண்ணக்கூடிய அந்த இலக்காக இருக்கு. ஆனா அருவவாதிகள் இந்த பிரகிருதி
ரூபமே கிடையாது, அருவமற்றவர், இந்த இயற்கை தான் வந்து எல்லாம் அப்படின்னு அதுலயே நின்றாங்க அருவவாதிகள். ஆனா அதையும் தாண்டி அடுத்தடுத்த நிலைக்கு போறது வந்து பக்தி யோகத்துல இருக்கவங்க பண்றது, பகவானை வந்து பரம புருஷராக புரிந்து கொள்வது. முடிச்சுட்டு வரேன், லாஸ்ட் 2 minutes. அந்த ஜட இயற்கையை கட்டுப்படுத்த முயற்சி செய்யும் ஜீவாத்மாவும் பிரம்மன் எனப்படுகின்றான். அது மட்டுமின்றி இந்த இரண்டையும் கட்டுப்படுத்தும் உன்னத நபரும் பிரம்மன் எனப்படுகின்றார். உண்மையில் அவர் மட்டுமே, அதாவது பகவானே வந்து அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். ஒருவர் தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர் மற்றும் மற்றொருவர் தவறிழைக்கக்கூடியவர். 2 வகையான புரிதலின் அடிப்படையில 2 வகையா பிரிக்கிறாங்க மக்களை. தவறான தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர், இல்ல பகவானே மூலமுழு முதற் கடவுள்ன்றதுல ரொம்ப ஸ்திரமாக இருக்கக்கூடியவங்க. இன்னொருத்தவங்க வந்து ஆசிலேட் ஆகி தவறாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் எஜமானர், மற்றவனும் அவனுக்கு கீழ்ப்பட்டவன். களத்தை அறியும் இந்த இரு நபர்களையும் சமமாகவும் ஒன்றாகவும் கருதுபவன். செயல்களின் களத்தை அறிபவனாக நானும் இருக்கின்றேன் என்று இங்கு மிக தெளிவாக கூறுகின்ற பரமபுருஷ பகவானுடன் முரண்படுகின்றான். அதாவது நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா, அதுதான் நானும் கடவுள் நீயும் கடவுள், நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய கடவுளை புரிஞ்சுக்கிறது தான் வந்து நம்மளுடைய இலக்கு அப்படின்னு இந்த மாயாவாத கொள்கைகள்ல இருக்கக்கூடியவங்க போயிடுறாங்க. சோ அது வந்து தவறு. நமக்கு மேல இருக்காரு பகவான். நம்ம என்னதான் வந்து அந்த அந்த பரமாத்மாவை பத்தி புரிந்து கொண்டாலும் நாமும் பரமாத்மாவும் ஒன்றாவது கிடையாது. பகவான் நமக்கு மேற்பட்டவர் அப்படின்றத புரிஞ்சுக்கிறது. எப்ப நானும் நீயும் சமம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோமோ அப்ப அங்க வந்து நாம அந்த மாயாவாத கொள்கையில போயிடுறோம், வீழ்ந்து விடுகின்றோம். சோ அப்படிப்பட்ட எண்ணம் வரும்போது நான் தவறிழைக்கக்கூடியவனாக இருக்கேன். பகவான் வந்து என்னிடத்துல இருந்து ஒப்பற்றவர், உயர்ந்தவர் அப்படின்றது வரும்போது நான் தவறுகளுக்கு அங்க இடமே கொடுக்கல. பகவான் வந்து உயர்ந்தவர் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அவங்கதான் வந்து தவறு இழைக்காதவர்கள். நானும் பகவானும் ஒண்ணுன்னு நினைக்கிறவங்க வந்து தவறு இழைக்கக்கூடியவர்கள். ஆமா, அததான் இங்க வந்து கயிறை போய் நம்ம பாம்புன்னு தவறா புரிஞ்சு கொண்டு அதுதான் வந்து உயர்ந்ததுன்னு நினைக்கிறோம் இல்லையா, அவங்க வந்து ஞானமற்றவர்கள் அப்படின்றத இங்க சொல்றாரு. சோ ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்தும் திறன் ஒவ்வொரு ஜீவாத்மாவிற்கும் வேறுபட்டு இருப்பதால் வெவ்வேறான உடல்கள் உள்ளன. ஆனால் அங்கே அத்தகைய உடல்களை கட்டுப்படுத்துபவராகவும் பரமனும் வீற்றுள்ளார். ஒரு தடவை பிரபுபாதர் கிட்ட அவருடைய பக்தர்கள் எல்லாம் கேக்குறாங்க, எப்படின்னா இத்தனை, ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு கிளாஸ் பண்ணும்போது ஒரு சைனீஸ் மாதாஜி சொன்னாங்க, இந்தியால வந்து எல்லாருக்கும் வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டின்ற கான்செப்ட் இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய நாடுகள், அதாவது அதர் தேன் இந்தியா பாத்தீங்கன்னா அவங்களுடைய இது எல்லாமே வந்து அந்த செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன், அவங்களுடைய பிலாசபியே வந்து டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. அங்க வந்து கடவுள்ன்ற ஒரு கான்செப்டே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து பிரபுபாதர் போகும்போது அவருடைய பக்தர்கள் கேக்குறாங்க, நான் எப்படி இப்ப நாங்க கிருஷ்ணா வந்து நம்மள இப்ப கிருஷ்ணர் அடைய முடியுமா? நாங்களாம் எவ்வளவு விஷயங்கள் இவ்வளவு நாளா பண்ணிருக்கோம், கிருஷ்ணான்னு எப்படி அவரை வந்து அடைஞ்சிட முடியுமா? எங்களுக்கு வந்து முக்தி கிடைக்குமா அப்படி கேட்கும்போது அப்ப பிரபுபாதர் சொல்றாரு, எப்ப நம்ம வந்து ஸ்ரத்தையோட வந்து கிருஷ்ணான்னு சொல்றோமோ அடுத்த நிமிடம் வந்து நமக்கு கண்டிப்பாக அதுல வந்து விடுதலை கொடுத்துவார். எப்படி வந்து ஒரு சூரியனை கண்ட பனி போல நம்மளுடைய கஷ்டங்கள் எத்தனையோ ஜன்மங்களாக இருக்கக்கூடியது வந்து பகவானுடைய திருநாமத்தை சொல்லி அவருக்கு பக்தி தொண்டு பண்ணும்போது அது வந்து மறைந்து விடுகின்றது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். சோ இங்க பகவான் அனைத்து உடல்களையும் கட்டுப்படுத்துவராக இருக்கிறதுனால நம்ம பக்தி தொண்டு பண்ணும்போது நம்மள வந்து இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில இருந்து அவரை கொண்டு செலுத்துகின்றார். சோ இதெல்லாம் இந்த உடல் வேற, ஜீவாத்மா வேற, பரமாத்மா வேற. பரமாத்மா நமக்கெல்லாம் உயர்ந்தவர் அப்படின்றத புரிஞ்சுக்கிறது தான் வந்து உண்மையான ஞானம். அதெல்லாம் சொல்றதுனாலதான் இது வந்து ஞான யோகம் எனப்படுகின்றது அப்படின்றத பாக்குறோம். சோ ஜீவாத்மாவின் அருகில் பரமாத்மாக வீற்றிருப்பவர் கிருஷ்ணரே. நம்ம புருஷ அவதாரத்தின் மூலமாக நம்ம பார்த்தோம். செயல்களின் களம், வரம்பிற்கு உட்பட்ட அனுபவிப்பாளன் ஆகிய இரண்டையும் கட்டுப்படுத்துவர் பரமாத்மாவை. ஆமா, சோ ஜீவாத்மாவை ஏன் நம்ம வந்து சரிசமமா நினைக்க கூடாது அப்படின்னாக்கா, ஜீவாத்மாக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு. நம்ம நினைச்சுக்கிறோம் இதுதான் வந்து நான் தான் அனுபவிக்கிறேன், இதுதான் ரொம்ப உயர்ந்ததுன்னு. ஆனா அதை விட உயர்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு. நான் நினைச்சிட்டு இருக்கேன் இல்லையா இதுதான் ஆனந்தம்னு, அதை விட உயர்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அதை அனுபவிக்கின்றதுனால பகவான் வந்து ரிஷிகேஷர் அப்படின்றது வந்து நம்ம இங்க பாக்குறோம். புரிஞ்சுச்சுங்களா பிரபு? இந்த சாங்கிற ஒரு சொல்றது லாஸ்ட் பாராகிராஃப்ல ஒரு 5வது லைன் 6வது லைன் பாருங்க மாதாஜி. உடல்களின் மொத்த எண்ணிக்கையை குறிக்கும் ச என்னும் சொல் மிகவும் முக்கியமானது.
இல்ல அது சமஸ்கிருதத்தோட ஏதாவது இதா இருக்கலாம். சில சமயம் அந்த 2 இது சேர்க்கிறதா கூட இருக்கலாம். சரிங்க மாதாஜி. ரைட் மாதாஜி. ஓகே, we can move to சனா மற்றும் கலத்தை அறிபவன் மற்றும் ம் கலத்தை அறிபவனும் மற்றும் நிச்சயமாக என்னை அறிவாய். இது எல்லா கஷேத்திர உடல்கலைகளும் ஆஹ் நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்ளும். அதாவது உடல் மற்றும் அப்படின்றத பார்க்கலாம். கலத்தை அறிபவன் கஷேத்திரஜன் மற்றும் கலம், அதுல உடலையும் உடலை அறிபவனும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் பிரபு. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே சர்வத் கிருஷ்ணா. பண்ண மாதாஜி. பிரணாம். என்ன சொன்னீங்க? உடல்களின் Yes. மொத்த எண்ணிக்கையை குறிக்கும் என்னும் சொல் மிகவும் முக்கியமானது. அத அவர் மத்த எல்லா இதுலயும் வந்து இருக்கார் அப்படின்றத நம்ம அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா ஓகே, மத்த உடல்கள்லயும் வந்து பகவான் பரமாத்மாவா வீற்றிருக்கார் இல்லையா? சோ அதனால அதை அப்படி ஆமா. எடுத்துக்கலாம், அந்த கணக்கு எடுத்துக்கலாம். அந்த ஓகே, ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா உடல் இதெல்லாம் வந்து பிரிச்சு பாக்குறது. சரிங்க மாதாஜி. ஜீவாத்மா ஹரே கிருஷ்ணா. மற்றும் பரமாத்மா அப்படி கூட நம்ம அங்க எடுத்துக்கலாம். ஆக்சுவலா ஓகே அந்த மாதாஜி. அந்த மொழிபெயர்ப்பு படிக்கும்போது நமக்கு அதுதான் தெரியுது. சரிங்க மாதாஜி. அடுத்து நமஸ்கார். யாரு இருக்காங்க? ஜானகிராமன் பிரபு வந்திருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பதம் 4 பிரபு. படிச்சிட்டீங்களா? 6வது 7வது பதம். 6வது 7வது பதம் அதானங்க பிரபு? 4 வரணும்ல? இல்ல 4 மாதாஜி. 6, படிச்சிட்டீங்களா? 7 முடிச்சிட்டு மாதாஜி. 8 8 8ல இருந்து ஓகே ஆரம்பிங்க. படிக்கணும் மாதாஜி. 8 8 ஓ சாரி பிரபு. 8வது வாசிங்க. 8 9 பெருசு பெருசா 6 7 8 இல்ல 9 8 9 8 9 8 9 நிறைய 4 இருக்கு மாதா. இதுல 8ல இருந்து 12 வரைக்கும் இருக்கு. நீங்க 8 9 வாசிங்க. 8ல இருந்து சரி. 12 வரைக்கும் இருக்கா? சரி, அப்படின்னா நீங்க அடுத்தது வாசிக்கிறீங்களா? ஆமா. வேற யாருக்காவது கொடுக்கலாமா? ரவிக்குமார் பிரபு வாசிக்கிறீங்களா? 13. சரி. சரிங்க மாதாஜி. 13 வாசிங்க பிரபு. 8 9 இது 10 11 8ல இருந்து வாசிங்க. 8வதுல இருந்து ஸ்கிரீன் தெரியுது பாருங்க. ஓகே மாதாஜி. ஆ. அமானித்துவம், அதம்பித்துவம், அஹிம்சா, சாஸ்திரார்ஜிதம், ஆச்சாரியோ பாஷணம், சௌசம், தைரியம், ஆத்ம வினிக்கிரக. அடுத்தது படிக்கவா மாதாஜி? வாசிங்க வாசிங்க. இந்திரியார்த்தே வைராகியம், கங்கார ஏவச, அகங்கார, ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, துக தோஷானு தர்ஷனம். அடுத்தது படிக்கிற மாதாஜி. வாசிங்க. அசத்தீர் அனபிஷ்வங்க புத்திரதார ருகாதிஷு நித்யம் சசம சித்தத்வம் இஷ்டானிஷ்டோப பத்திஷு. அடுத்து படிக்க மாதாஜி. வாசிங்க வாசிங்க. மயி சானன்ய யோகேன பத்திர் அவ்யபி சாரணி விவிக்த தேச சேவித்வம் அரதீர் ஜன சம்சதி அத்தியாத்ம ஞான நித்யதவம் தத்வ ஞானார்த்த தர்ஷனம் ஏஜஸ் ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யதோ அனன்யதா. பொருளை படிக்கணும்னா அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு. தூய்மை வேற, தளராமை வேற. சரிங்க மாதாஜி. தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி, பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்தில் இருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல்,
பொதுமக்களிடம் இருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சந்நியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் பரம சத்தியம் பிரபு, பரம சத்தியத்தை சத்தியத்தை பரம சத்தியத்தை அறிவதற்கான சரிங்க தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அனுபவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். சரி போல். சோ நம்ம 6 கேள்விகள் கேட்டார் இல்லையா? கஷேத்திரம்னா என்னன்னு சொல்லிட்டார், கஷேத்திரஜ்ஞன்னா என்னன்னு சொல்லிட்டார், ஞானம் எதெல்லாம் ஞானம் அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ அடக்கமாக இருக்கிறது நம்ம நமக்கு சொல்லியிருக்காரு. சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங், அதுக்கப்புறம் ஹம்பிள்னஸ் ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த அடக்கம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா பொய் அகங்காரம் நம்மளை விட்டு போயிடும், நான் அப்படின்றது போயிடும். சோ எப்ப நம்ம அடக்கமா இருக்கமோ அப்ப அந்த கர்வம் நம்மளை விட்டு போயிடும். எல்லா உயிர் வாழிலையும் வந்து பகவான் இருக்கார், ஈவன் உயிரற்ற இதுல கூட பகவான் இருக்கார் அப்படின்றத நம்ம தெரியும் போது நம்ம கிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த இரக்க குணம், ஜீவ காருண்யம் வந்துடும், அஹிம்சை வந்துடும். பொறுமையாக இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு குணம். சோ இந்த ஞானம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம பக்தியில வந்து முன்னேறுகின்றோம் அப்படின்னு. சோ நமக்கு எங்கெங்க தேவையோ அங்க வந்து பொறுமையாகவும் எளிமையாகவும் இருக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். 4 குரு சீட சம்பிரதாயம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, குரு சீட பரம்பரை. சோ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து குருன்னு சொல்லிக்கிறாங்க. சோ நமக்கு வந்து அந்த பரம்பரையில இருந்து வந்தவங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த ஆன்மீக குரு சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது போல தன்னுடைய வாழ்க்கையை வந்து நடத்துவாங்க. சோ அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப வந்து எத்தனையோ பிலாசபிக்கல் திங்ஸ் இருக்கு, ஆனா அந்த விஷயத்த நான் ஃபாலோ பண்ணும்போது என்னோட பிஹேவியர்ல சேஞ்சஸ் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படி சேஞ்சஸ் இருந்தாதான் நான் வந்து அது உண்மையான உண்மையான ஒரு பக்தியிலயோ இல்ல ஒரு ஒரு மார்க்கத்திலயோ நம்ம போறோம் அப்படின்றது தெரியணும். சோ நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கலியுகம்னாலே ஏமாற்றும் குணம் அதிகமாக இருக்கும். சோ அதுல நம்மளுடைய சரியான விஷயத்த தேர்ந்தெடுக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. தூய்மையாக இருக்கிறது. தூய்மை அப்படின்னு வந்துட்டாலே அக தூய்மை மற்றும் புற தூய்மை அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அகமும் புறமும் தூய்மையாக இருந்தாதான் வந்து நமக்கு வந்து மற்ற விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பார்க்கணும். சோ தூய்மை, தளராமல் இருக்கிறது. நம்ம மாயை இந்த கலியுகத்துல இருக்கோம், மாயால நம்ம நிறைய வந்து வீழ்வதற்கான சாட்சி நிலைகள் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உள்ளது. அதனால நம்ம வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து தளராம உறுதியோட அதுல இருக்கணும். நம்ம விழுந்தால் மீண்டும் எழுந்து நம்ம வந்து நம்மளுடைய பக்தியில வந்து முன்னேறி போயிட்டே இருக்கணும். சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமான ஒன்று. பிரபுபாதர் நமக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காரு. 4 பிரின்சிபிள்ஸ் என்ன ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காரு? 4 பிரின்சிபிள்ஸ் என்னென்னது? நோ இன்டாக்சிகேஷன் அண்ட் நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ illicit செக்ஸ். சோ மது அருந்தக்கூடாது, மாது இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து மாமிசம் உண்பதை தவிர்க்கணும், சூது இருக்கக்கூடாது அப்படின்றத பார்த்திருக்கோம். புலனுணர்ச்சி பொருட்களை துருத்தல். ஒரு நம்மளுடைய இந்த ஐம்புலன்கள்லாம் என்ன அப்படின்றத பார்த்தோம். சோ அதன் பின்னாடி நம்ம போனோம் அப்படின்னாக்கா அது நம்மள வந்து நான் எதற்காக வந்தேன்ற அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்காம நம்மள வேற ஒரு விஷயத்துல கொண்டு போயிடும். சோ அதெல்லாம் நம்ம வந்து எது நமக்கு வந்து தவறானது அப்படின்னு இருக்கோ அதை நம்ம தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். பொய் அகங்காரம் இல்லாம இருக்கிறது. நம்ம பிறப்புன்னு வந்துட்டாலே இறப்பை நோக்கிதான் போயிட்டு இருக்கோம். அதுல இது என்னோடது, நானு அப்படின்ற அந்த அகங்காரம் இருக்கு இல்லையா, அதை வந்து தவிர்க்கணும். நான் வந்து பகவானுடைய சேவகன்றது எப்ப நமக்கு வந்து ரொம்ப ஸ்திரமா இருக்கோ, நமக்கு இருக்கிறது கொஞ்ச நாள் தான். நம்மளுடைய பரீட்சித் மகாராஜருக்காச்சும் தெரிந்தது 7 நாள்ல இறக்க போறோம். ஆனா நமக்கு என்னன்னே தெரியாது. நம்ம படுக்கிறோம், அடுத்த நிமிஷம் காலையில எந்திருப்போமானே தெரியாது. சோ நம்ம அந்த குறிப்பிட்ட இதுல எவ்வளவு தூரம் பக்தி செய்து பகவானிடத்துல போக முயற்சி பண்றோமோ அது வந்து ரொம்ப நல்லது. அதுல வந்து நான் வந்து இன்னும் சாதிக்கணும், அந்த மாதிரி நான் என்னை பத்தின என்னோட குடும்பம் அந்த மாதிரி தவறான விஷயங்கள் அதெல்லாம் வந்து உண்மையாலுமே வந்து இல்லாத ஒன்று. அந்த பொய் அகங்காரம் இல்லாம இருக்கிறது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். நம்ம இங்க பிறந்துட்டோம் அப்படின்னால இறப்புன்னு நோக்கிதான் போயிட்டு இருக்கோம். சோ இந்த உடல் கண்டிப்பாக மாற்றத்துக்கு உள்ளான ஒன்று. அது போல நம்ம நோய் இல்லாதவங்க நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த கலியுகத்துல இதெல்லாமே அதோட தன்மை. இப்போ அதோட துன்பங்களை வந்து நம்ம வந்து கடந்து போக வேண்டும். அதுலயே நம்ம யோசிச்சு பாருங்களேன். இப்ப சப்போஸ் நமக்கு வந்து எனக்கு வந்து கேன்சர் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாக்கா தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், ஓகே, இன்னும் எத்தனை நாள் இருக்கமோ அது வரைக்கும் நம்ம இது பண்ணி போகணும். அதை விட்டு நம்ம
அதுலயே இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த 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 தாட்டே வந்து நம்மள கொன்னுடும். சோ அது அடுத்தது வந்து நம்ம போக முடியாது. சோ அதுல வரக்கூடிய துன்பங்களை கடந்து நாம போக வேண்டும். அது போல என்னுடைய குழந்தை, என்னுடைய மனைவி, என்னுடையது நினைக்கிறேன்னா அது எல்லாமே வந்து ஒரு நிரந்தரமற்ற ஒன்று. இது எல்லாத்துக்குமே இதெல்லாம் ஒரு டைம்ல வந்து ஒரு முடிவுன்றது வரும். நம்மளுக்கு கிடைச்ச இந்த விஷயத்த பகவானோட பக்தியோட நம்ம வந்து அந்த பற்று இல்லாம நம்மளுடைய செயல்களை செய்யணும். அவரை வந்து சென்டரா வச்சு அவர் மூலமாக இது கிடைச்சிருக்கு. இவங்களுக்கு நான் என்ன பண்ணணுமோ அந்த கடமையை நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கணுமே தவிர்த்து அதுலயே ரொம்ப பற்றா நம்ம போனோம் அப்படின்னாக்கா திருப்பி வீழ்ச்சி அடைவோம். அதனால அது ஞானமற்ற தன்மை. எக்ஸாம்பிள் நம்ம திருதராஷ்டிர துரியோதனன் மேல வச்ச க கண்மூடித்தனமான அன்பு இல்லையா? அது வந்து அவரை வந்து என்னாச்சு அந்த அந்த வம்சமே அழிஞ்சிடுச்சு. அவர் அப்பவே எப்ப தவறானது போகும்போதே அங்க வந்து தடுத்து நிறுத்தி இருந்தாரு அப்படின்னாக்கா இந்த மகாபாரதமே வந்து நடந்திருக்காது. அவர் வந்து தன்னுடைய பையன் மேல அவ்வளோ ஒரு அன்பு இருந்ததுனால, கண்மூடித்தனமா இருந்ததுனால, அந்த பந்தத்துல இருந்து விடுபட முடியாதனால இவ்வளவு கஷ்டங்கள் பார்த்தோம். விருப்பு வெறுப்பு நிலைகளில் சமநிலையோட இருக்குது. நமக்கு வந்து 2த்தையும் சமமா எடுத்துட்டு போறதுதான் வந்து உண்மையான ஞானம். இந்த ஞானம் எல்லாம் விருத்தி செய்யறதுக்கு நிறைய உபகரணங்கள் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். ஆனா இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே 2த்தையும் வந்து ஒரே மாதிரி எடுத்துட்டு போறது. நம்ம பார்த்தோம் நண்பன், அதுக்கப்புறம் வந்து பகைவன் எதுவுமே 2மே இல்லாத ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அதுதான் வந்து ஆஹ் அந்த அறிஞனாகப்பட்டவனுக்கு உண்டான இதுன்றதையும் நம்ம பார்த்தோம். சோ என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி எப்பவுமே வந்து பகவான் மேல கலங்கமற்ற அப்படின்னாக்கா எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதையும் எதிர்பார்க்காம அவரிடத்துல கம்ப்ளீட்டா சரணடைறது. சோ நித்தியமான கலங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல்னா அது இந்த கலியுகத்துல நமக்கு வந்து வந்து முடியாது. ஆஹ் முடியாது. நம்ம உடனே ஏன்னா இப்ப ஆஹ் அந்த காலத்துல எல்லாம் வந்து நிறைய ஆயுட்காலம் வந்தது. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா 40,000 வருடங்கள் 50,000 வருடங்கள் அந்த மாதிரி இருந்தாங்க. சோ அங்க போய் நிறைய வருடங்கள் வந்து இது பண்ணாங்க, தபஸ் எல்லாம் பண்ணாங்க. சோ இப்ப நமக்கு இங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து நம்ம கொஞ்சம் தனியா இருக்கிறதே வந்து பெரிய விஷயம். பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல் அப்படின்னு இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ரொம்ப பௌதீக இச்சையோட இருக்கவங்களுக்கு நான் சொல்லுவாங்க இல்லையா உன்னுடைய நண்பனை பத்தி சொல்லு நீ எப்படின்றத நம்ம சொல்றோம் அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரியான மக்களை வந்து தவிர்த்துறது. சில சமயம் நம்ம சரியான இதுல போனாலும் நமக்கு வந்து சேரக்கூடிய நண்பர்களோ அல்லது கூட இருக்கக்கூடிய கலீக்ஸோ பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப பௌதீகமா இருந்தாங்கன்னா அதோட தாக்கம் கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்கும். சோ அந்த மாதிரியான பக்தர்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கும். சைத்தன்ய மகாபிரபு ஒரு தடவை அவருடைய பக்தருக்கு வந்து சொல்றார் பக்தியில முன்னேறணும் அப்படின்னாக்கா கிரகஸ்தர்கள் அபக்தர்கள் கிட்ட இருந்து தூரமா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அது கண்டிப்பா ஒரு நாள் அவங்களோட வழியில நம்மளை கொண்டு போகும். நாம் ரீச் அடைறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இருக்கு. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல் கண்டிப்பாக நமக்கு வேண்டிய ஒன்று. ஏன்னா ஆத்மா பத்தி தெரிஞ்சுக்கணும். எப்படி இந்த பௌதீக சார்ந்த உடலை வளர்க்கறதுக்கு நமக்கு வந்து உணவு தேவைப்படுதோ அது போல நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவுடைய வாழ்றதுக்கும் நமக்கு வந்து பகவானை பத்தின ஞானமும் அந்த ஆத்மாவை பத்தின ஞானமும் நமக்கும் அவருக்கும் என்ன ஒரு உறவு இருக்கின்றதையும் நம்ம தெரிஞ்சுட்டு அந்த ஆத்மாவுடைய தன்மை என்ன எப்படி இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்படின்றத தெரிந்து கொண்டு அதற்கு உண்டான செயல்களில் ஈடுபடுறதும் வந்து ஒரு ஞானம். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு சயின்டிபிக்கா எதற்காக நான் வந்து பகவானிடத்தை இது பண்ணணும், ஏன் அவர் வந்து பகவான் சொல்லப்படுறார், எப்படி நமக்கு போலாம், இதுக்கு உண்டான அவரை அடைவதற்கு உண்டான வழிகள் என்ன, ஏன் இது வந்து ரொம்ப சொல்லப்பட்டிருக்கு, எந்த மாதிரியான காவியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கு உண்டான சயின்டிபிக் திங்ஸ் பண்றோமே இது எல்லாம் ஞானம் எனப்படுகின்றது. இதை தவிர்த்து டபுள் டாக்டரேட் ட்ரிபிள் டாக்டரேட் அதெல்லாம் வந்து அறியாமை அப்படின்றத வந்து இங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்க. ரொம்ப பெருசா இருக்கா இதோட பொருளுரை? நம்ம அடுத்த வாரம் வேணா பார்க்கலாம் இந்த பொருளுரை. இந்த வாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு கிளாஸ். நம்ம இதே மாதிரி 4 பேர் இருந்தாலும் நம்ம வந்து நல்லா டிஸ்கஸ் பண்றது வந்து நல்லா நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு மதி. கிளாஸ் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு மதி. ஓகே வெரி பிரபு. வெரி குட். Thank you so much பிரபு. Thank you மாதாஜி. ஹரே தேங்க் கிருஷ்ணா. யூ பிரபுஜி. தண்டவத் பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் பிரபு. மாதாஜி நீங்க அந்த குரூப்ல இருக்கீங்களா மாதாஜி? என்னோட அந்த செகண்ட் லெவல் 2 குரூப்ல இருக்கீங்களா விஜய மாதாஜி? ஆமா மாதாஜி இருக்கேன். இப்ப நம்ம குரூப்ல மெசேஜ் போடுறோம் அந்த குரூப்ல இருக்கீங்க? உங்களோட நம்பர் எனக்கு தெரியல. ஒரு தடவை நான் உங்களுக்கு கூப்பிடணும்னு நினைக்கிறேன். அது இல்ல மாதா, அந்த இதுல இல்ல மாதாஜி. நான் உங்க குரூப் இருக்குல்ல அந்த மெசேஜ் போடுறது எனக்கு வரல, அதுல இல்லன்னு நினைக்கிறேன். ஓகே நீங்க நம்பர் உங்களோட என் நம்பர் உங்ககிட்ட இருந்ததுன்னா எனக்கு உங்களோட நம்பர்ல இருந்து மெசேஜ் அனுப்புறீங்களா? ஓகே மாதாஜி, நான் அனுப்புறேன் மாதாஜி. என் நம்பர் இருக்கு உங்ககிட்ட?
இந்த குரூப் அந்த இதுல இருக்குல்ல மாதாஜி, உங்க இதுல இருக்குல்ல, அத 70 பார்த்தா ஸ்டார்ட் பண்ணும். 70465 எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்களேன். நீங்க அந்த ஓகே மாதாஜி. குரூப்ல இல்ல, அதனாலதான். ஏன்னா இப்ப ஓகே நம்ம மாதாஜி. 4 பேர் தான் இருக்கோம். நீங்க, ரவிதாஸ் பிரபு, ரவிக்குமார் பிரபு, கண்ணம்மாள் மேம் வந்து மாதாஜி வந்து எப்பவுமே வருவாங்க ரெகுலரா. நேத்து மட்டும்தான் அவங்க வரல. அப்புறம் இன்னொரு மாதாஜி இருக்காங்க. இந்த 5 பேர் தான் ரெகுலரா வந்துட்டு இருக்கோம். ஜானகிராமன் பிரபு 6 பேரு. சோ நமக்கு வந்து ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக, வேற ஒண்ணும் இல்ல. நீங்க எல்லாருமே அந்த குரூப்ல இருந்தீங்கன்னா ஓகே. மாதாஜி சைட் தேங்க்யூ. ரெடி ஆயிடுச்சா மாதாஜி? இல்லைங்க பிரபு, வெப்சைட். நேத்துக்கு இப்ப கூட நான் ட்ரை பண்ணேன் நேத்தியோடது போடுறதுக்கு. அது ஓகே ஏதோ ஓகே ப்ராப்ளமா இருக்கு ஆக்சுவலா. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. நம்ம டெஸ்ட் அப்பியர் முடிக்கல, நம்ம 8ஓடய நிக்குது, அதுக்கப்புறம் முடிக்கிற இல்ல டெஸ்ட். அது மட்டும் இல்ல, நம்மளோட இதே போட